பார்த்தீங்களா? What we're gonna do is helicopter ride over Manhattan. Go over நம்ம இந்த lowest price தான் choose பண்ணிருக்கோம். இது almost around $322. 12 to 15 minutes இந்த ரைட் நாம போகிறோம். ஸோ இதுக்கு பேப்பர் ஒர்க் இங்கே ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காரு. நம்மளுக்கு ஒரு ட்ரைனிங் எல்லாம் எடுத்துட்டு ஹெலிகாப்டரில் போட் பண்ணலாம். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் எடுத்துட்டு இருக்காங்க. I'm excited. I hope you are excited. வாங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ தான் ஹெலிகாப்டரில் இறங்கி ஒரு 5 minutes ஆகுது. அப்படியே வயிறெல்லாம் குர்ன்னு இருந்தது. பட் ஹெலிகாப்டர் மேலே ஏற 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 வேறு லெவலில் இருந்தது. ஸோ அதுதான் என்னோட
இப்போதைக்கு இந்த நிமிஷத்துக்கு ஆஃப்டர் ஹெலிகாப்டர் ரைட் ஃபார் 15 minutes எக்ஸாக்ட்லி மை ஃபீலிங் இட் இஸ் வர்த்தான்னு கேட்டிங்கன்னா $300 something ப்ளஸ் இந்த ஃபோட்டோஸ்லாம் நான் போடுறேன் அதுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு $40 வர்த்தான்னு கேட்டிங்கன்னா வர்த்து தான் பட் காசு ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஒன் டைம் லைஃப்பில் என்னதை கொண்டு போக போகிறோம் எதுவுமே இல்லை கீப் ஆன் லிவிங் அண்ட் கீப் ஆன் என்ஜாயிங் வித் தட் நோட் இப்படியே போக போகிறேன் எங்கள் ஃபேர்லெஸ் கேர்ள் சார்ஜிங் புல் ஃபைனான்ஷியல் ஸ்கொயர் இதெல்லாம் பார்க்க போகிறோம் அடுத்த வீடியோவில் வருது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மீன்வாயில் நீங்கள் வெயிட் பண்ணிருக்கிறது வரைக்கும் போன வருஷம் போன துருக்கியோட வீடியோஸ் இருக்குது அதெல்லாம் பார்த்துட்டு வந்துருங்க பை பாய்